வெல்கம் டு ஆச்சாரிஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சாண்ட்விச்சுக்கு செய்யக்கூடிய க்ரீன் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப க்ரீமியாக ரொம்ப டேஸ்டியாக ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கக்கூடிய சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் ஒரு மிக்ஸி எடுத்துக்கிறேன். அந்த மிக்ஸியில் 2 கை நிறைய கொத்தமல்லியை சேர்த்துக்கிறேன். இப்போது ஒரு 10லேருந்து 15 புதினா இலைகளை கூட அதில் சேர்த்துக்கிறேன். அப்புறம் 1 இன்ச்சு ஜிஞ்சர், அதாவது இஞ்சி கூட நான் அதில் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகாவை கூட நீங்கள் 3 மிளகா இல்லை உங்கள் காரத்துக்கு ஏற்ப எவ்வளோ மிளகா தேவையோ அவ்வளோ மிளகா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தை நான் வறுத்து சேர்த்துருக்கேன். அப்புறம் சாட் மசாலா 1/4 டேபிள் ஸ்பூன். அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு. அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் கடலக்காவை நான் சேர்த்துருக்கேன், கழுவிட்டு சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு ப்ரெட்டை எடுத்து அதை நான் 4ஆக கட் பண்ணி அதையும் நான் இந்த ஜாரில் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் 1/4 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு நல்லா தூக்கி கொடுக்கும். அப்புறம் 1/4 டேபிள் ஸ்பூன் பிளாக் சால்ட்டுன்னு நீங்கள் மார்க்கெட்டில் கேட்டாங்களே உனக்கு கொடுப்பாங்க. அப்புறம் ஒரு அரை எலுமிச்சப்பழ ஜூஸு, அதை நான் நல்லா புழிஞ்சு விட்டுக்கிறேன். இதுக்கப்புறம் ஐஸ் வாட்டர் எடுத்துக்கிறேன், ஐஸ் க்யூப் வாட்டரு. ஏன்னா நார்மல் வாட்டர் சேர்த்திங்கன்னா சட்னி ரொம்ப டார்க் பச்சையாக வந்துடும். நான் ஐஸ் வாட்டர் சேர்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ் பச்சை, அதாவது ரொம்ப லைட் பச்சையாக தெரியும். பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதோட சாண்ட்விச் சட்னி ரெடி ஆகிடுச்சு. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.